வணக்கம். குளிர்காலங்களில் வரக்கூடிய சளி, இருமல் தொந்தரவுகள், அடிக்கடி சளி எனக்கு பிடிச்சிட்டே இருக்கும். எப்பவும் எனக்கு வீசிங் ப்ராப்ளம் மழைக்காலங்கள்ல இன்னும் அதிகமாகும். அப்படின்னு இருக்கிறவங்க, உணவுல ஒரு சில மாற்றங்கள நீங்க பண்ணும்போது, இந்த பிரச்சனைய எளிதில தவிர்க்கலாம். நீங்க தினமும் உங்களுடைய உணவுல மஞ்சள் சேர்த்துக்கிறீங்க. அது பால்ல அந்த மஞ்சள சேர்த்து குடிக்கலாம். அடுத்ததா ஒரு முட்டை நீங்க ஆம்லெட் போட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுல நம்ம பெப்பர் யூஸ் பண்றதுக்கு பதிலா வால் மிளகு யூஸ் பண்ணலாம். அடுத்ததா தூதுவளை. இந்த தூதுவளை இலைய கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க கிடைக்கும்போது. இத நல்லா பவுடர் பண்ணிட்டு, இந்த பவுடரோட ஈக்குவல் அமௌண்ட் அதிமதுரம் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல 1 ஸ்பூன் எடுத்து தேன்ல கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த சளி தொந்தரவுகள் நீங்கும். தூதுவளை இலைய என்ன பண்ணலாம்னா, ரசம் இது கூட சேர்த்து பயன்படுத்தலாம். தூதுவளையை உண்ண தொக்கினில் தொக்கிய வேதையா நோயெல்லாம் மெய்விட்டார்களுமே அப்படின்னு சொல்லி சித்தர் அழகா சொல்லியிருக்காங்க.